இந்தியாவிலே டாப் 5 ஹையஸ்ட் வாட்டர் ஃபால்ஸ் போவாங்க. பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம லைக் போட்டுருங்க. 5th பிளேஸ் இருக்குது துஷாகர் ஃபால்ஸ். ஃபால்ஸோட ஹைட்னு பார்த்தீங்கன்னா 1017 ஃபீட். இது எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் இருக்கு. 4th பிளேஸ் இருக்குது நொசிங்கின்டைன் ஃபால்ஸ். இதோட ஹைட்னு பார்த்தீங்கன்னா 1033 ஃபீட். இது எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மேகாலயாவில் இருக்கு. 3rd பிளேஸ் இருக்குது நொகாலேகயல் ஃபால்ஸ். இதோட ஹைட்னு பார்த்தீங்கன்னா 1115 ஃபீட். இது எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மேகாலயாவில் தான் இருக்கு. 2nd பிளேஸ் இருக்குது பெஹிவினி ஃபால்ஸ். இதோட ஹைட்னு பார்த்தீங்கன்னா 1309 ஃபீட். இது எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒடிசால இருக்கு. 5th பிளேஸ்ல என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குன்சிகல் ஃபால்ஸ் இருக்கு. இதோட ஹைட்னு பார்த்தீங்கன்னா 1493 ஃபீட். இது எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் இருக்கு.